ஹலோ, நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறது சிக்கனில் ஒரு டேஸ்டியான ஒரு ஃப்ரை. அது ஹைதராபாத் சிக்கனு. இதுக்கு தேவையான பொருட்கள் நான் இப்போ ஒரு 1/2 கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த சதையாக நல்லா ஸ்ட்ரிப்பாக நம்ம கட் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் இதை மேரினேட் பண்ணுறதுக்கு சில்லி பவுடர். இது காஷ்மீரி சில்லி பவுடராக இருக்கலாம், இல்லாட்டி சாதா சில்லி பவுடர். ஏதோ ஒரு சில்லி பவுடர் போட்டுட்டு வேண்டிய கலர் போடுறதுனா போட்டுக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிங்கன்னா வேண்டியதில்லை தான், ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நம்ம வேணும்னா கொஞ்சம் கலர் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான உப்பு, அப்புறம் இது சோயா சாஸ் இது, அப்புறம் இஞ்சி பூண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்ச ஒரு 2-3 ஸ்பூன் இருக்கிற மாதிரி ஒரு எக்கு. அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதுதான் நம்ம மேரினேட் பண்ணி வச்சிடணும். இது ஒரு 1/2 அன் ஹவர் தேவையான உப்பெல்லாம் போட்டு நம்ம பரட்டி ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுட்டு அதை நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அது கூட நம்ம மிக்ஸ் பண்ணுற இது நல்லா இந்த கார்லிக், இந்த பூண்டை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த சில்லியை நல்லா நீளமாக கட் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 3-4 கட் பண்ணி வச்சுக்கணும் இந்த மாதிரி. அப்புறம் இஞ்சி கொஞ்சமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் கறி லீஃப் கொஞ்சம் நிறைய போட்டுக்கணும். அப்புறம் மேலே டொமேட்டோ கெச்சப்போ இல்லாட்டி சாஸோ இந்த மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் அவங்க டேஸ்ட்டுக்கு. இதில் ஒரு டிப்ஸ் என்னென்னா, இஞ்சியை நீங்கள் நிறைய வாங்கினீங்கன்னா தோல் சீவி கட் பண்ணி ஃப்ரீசரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்போ ஒவ்வொரு பீஸாக எடுத்து நம்மளுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணும் போது இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணணும்னா ஃப்ரீசரில் இருந்து ஃப்ரீஸாக இருக்கும்போதே அதை பொடிசாக கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா வரும். இல்லாட்டி அது தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அது அப்போ அரைக்கிறதுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி செய்யணும்னா நம்ம ஃப்ரீஸாக இருக்கும்போது நல்லா கெட்டியாக இருக்கும்போது நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். இதுதான் நம்மளுக்கு இப்போ தேவையான பொருட்கள். அப்புறம் நான் இதை எப்படி மேரினேட் பண்ணுறதுன்னு நான் காமிக்கிறேன். இந்த எக்கு ஒரு இதுவும் ஃபுல்லாக போட வேண்டியதில்லை, 1/2 இது போட்டால் போதும். அப்புறம் எல்லாத்தையுமே இதெல்லாம் கார்ன்ஃப்ளவர் மாவு நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் போடலாம். அப்புறம் சில்லி பவுடர் அதெல்லாம் அவங்கவுங்க காரத்துக்கு. இப்போ அதிகமாக போட்டிங்கன்னா கூட பின்னாடி சில்லியையும் பெப்பரும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நான் 2-3 டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இந்த அரைச்ச இது வெங்காயம், சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுது. அப்புறம் இது சாஸ், சோயா சாஸ், அதையும் நம்ம ஊற்றிடணும். அப்புறம் எக்கு நான் ஃபுல்லாக போடலை, இப்போ பாதி போட்டால் போதும். கொஞ்சம் வேணுங்கிறவங்க கொஞ்சம் கூடயே வேணும் ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நல்லா மேரினேட் பண்ணி நல்லா தடவிட்டு மசாலா நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக பரட்டி போட்டுட்டு இந்த உப்பு சால்ட்டையும் போட்டுட்டு நம்ம பரட்டி வைக்க வேண்டியதாங்க. இது ஒரு 1/2 அன் ஹவருக்கு மேலே எவ்வளோ நேரம் ஊறினாலும் பரவாயில்ல. குறைஞ்சபட்சம் ஒரு 1/2 அன் ஹவர் ஊறின பிறகு நம்ம வேணுங்கும்போது சூடாக ஃப்ரை பண்ணி அப்படியே நம்ம அது கூட மிக்ஸ் பண்ண வேண்டியதான். கொஞ்சம் அதை வணக்கிட்டு இது நல்லா 1/2 அன் ஹவர் ஊறட்டுங்க. ஊறின பிறகு ஃப்ரை பண்ணும்போது உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேங்க. இப்போ நான் ஒரு வடசட்டியில் எண்ணெயை காய வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் அந்த மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கனை நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்படியும் நம்ம சாப்பிட்லாம், இல்லாட்டி நம்ம அந்த வணக்கி வச்சுருக்கிறது போட்டு பண்ணணும். ஹைதராபாத் சிக்கன்னா அதெல்லாம் ஃபுல்லாக போடணும். அப்படி நம்ம போடலைன்னா இப்படி கூட நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை ஆனோன்னா நம்ம இது எடுத்துக்கலாம். இது நல்லா போன் இல்லாமல் நம்ம இதுக்கு நல்லா இந்த சின்னதாக கட் பண்ணி போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை ஆனோன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌனில் நல்லா செவந்தோன்னா நம்ம எடுத்துட வேண்டியதுதான். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஃப்ரை பண்ணணும். நம்ம எக்கு உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஒரு 1/2 எக்கு போடலாம், இல்லாட்டி எக்கு வேணான்னா விட்டுடலாம். ஆனால் எக் போட்டால் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும். அது
நான் ஒரு ஹாஃப் எக்கு நல்லா அடித்து அதில் கூட மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி வந்து எல்லா சிக்கனையும் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துட்டு வரணும். நான் இப்போ வந்து இன்னொரு கடாயில் வந்து கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கிறேன். அந்த சிக்கன் வறுத்த ஆயிலையே தான் ஊற்றிருக்கிறேன். அது காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த வெள்ளைப்பூடை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டுட்டு லேசாக வணக்கினா போதும். அது வாயில் வந்து படணும். அவங்க இஷ்டம் வெள்ளைப்பூடு பிடிச்சதுன்னா கொஞ்சம் போடலாம், ஜாஸ்தியாகவே போடலாம், இல்லாட்டி அளவாக போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கிறேன். நல்லா லேசாக நறுக்கி ரொம்ப வணக்க வேணும். அது வாயில் படுற மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு இப்படி வணக்கிட்டு அந்த கறி லீஃப் நல்லாவே போட்டுடலாம். இது பார்க்குறதுக்கும் அழகாகவும் இருக்கும், அதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அந்த பூண்டு அந்த இது கறி லீஃபோட இது லேசாக வணங்கின போதும். அப்புறம் கட் பண்ணி வச்சுக்க இந்த இஞ்சி கொஞ்சம் போட்டால் போதும். இதையும் போட்டுட்டு இப்போ தேவையான காரத்துக்கு பச்சை மிளகாய் கீறி போட்டுடணும். முதல்ல வந்து நம்ம போட்டுப்போம். அந்த காரம் நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு அவங்க சிஸ்டத்துக்கு தகுந்தாப்புல இந்த க்ரீன் சில்லியை வந்து நல்லா ரெண்டாக கட் பண்ணி இதில் போட்டுடணும். போட்டுட்டு அவ்வளோதான். இந்த சிக்கனையும் போட்டுட்டு நல்லா எல்லாம் வர மாதிரி நல்லா பிரட்டி வந்து உப்பு வேணும்னா உப்பையும் லேசாக போட்டுக்கலாம். காரம் இது எல்லாமே பார்க்கும்போது டேஸ்ட் கரெக்டாகவே இருந்தது, அதனால தேவையில்லை. அப்புறம் மேலே வந்து நம்மளுக்கு தேவையான அந்த கெச்சப்போ சாஸ் டொமேட்டோ சாஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். நான் இப்போ கெச்சப் தான் வச்சுருக்கிறேன். அதை வந்து நான் கொஞ்சமாக போடுறேன். 2 பாக்கெட், அதாவது 2 ஸ்பூன் இருக்கும். அவங்களுக்கு சில பேருக்கு லைட்டாக இருந்தால் போதும், சில பேருக்கு நல்லா அதே மாதிரி தான் இன்னொரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு பெப்பர் போட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். இது வந்து நல்லா இருக்கும். இது லைட்டாக போட்டால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு. எது அவங்கவுங்களுக்கு இஷ்டமோ அந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இது வந்து இந்த மாதிரி பண்ணாமல் வெறும் சாப்பிட்டாலே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்குலாம் ரொம்ப பிடிக்குது. அதே மாதிரி இதுவும் வந்து நல்லா இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்குறதுக்கும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன வந்து வேலை வந்து அந்த போன் இல்லாமல் நம்ம வந்து கட் பண்ணுறது தான். கடைசியில் நம்ம வந்து கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுடலாம். இதுக்கு தகுந்த லேசாக உப்பு வேணால் நான் போட்டுறேன். இப்போ இது சேர்த்ததுக்கு கொஞ்சம் லேசாக உப்பு போட்டுக்கிறேன்.